Hi friends, welcome to Raj Audios Author. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 5.1 ஆம்பிளிஃபையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஆம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக விலை கம்மியான ரேஞ்சில் நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கோம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற பொருளை பற்றி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா 12 வோல்ட் 5 ஆம்ஸ் கொண்ட டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த போர்டு பார்த்திங்கன்னா பவர் சப்ளைக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் இது 24 ப்ராலஜிக்கல் போர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா பேஸ் ட்ரிபிள், சப்பு, சரவுண்டு, சென்ட்ரு எல்லாம் இந்த ஒரே போர்ட்லேயே வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 2030 ஐசி போர்டு 7 ஐசி கொண்ட போர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஐசி சூடு ஏறாமல் இருக்கிறதுக்காக ஹீட் சிங் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கூலிங் ஃபேன் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஃபேனும் பார்த்திங்கன்னா இந்த ஐசி சூடேறாமல் இருக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் பேக் சைடு பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் சாக்கெட் 4 யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். இது ரியர் ஸ்பீக்கருக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். இது சென்டருக்காக, இது வந்து சப்வூஃபருக்காக மொத்தம் 6 லைனு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்சிஏ சாக்கெட் 2 யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 5.1 லைன் இன்புட் கொடுக்குறதுக்காக, அதாவது டிவிடி பிளேயர்லேருந்து நம்ம லைன் இன்புட் கொடுத்துக்கலாம். இது வந்து செட்டாப் பாக்ஸ்லேருந்து லைன் கொடுக்குறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா யூஎஸ்பி போர்டு நம்ம ஸ்கொயர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இல்லை 3 சுவிட்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சு 5.1 2.1 அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. இது நம்ம டிவியிலிருந்தோ இல்லை செட்டாப் பாக்ஸ்லேருந்தோ லைன் கொடுத்தா இந்த சுவிட்சை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக யூஎஸ்பி சுவிட்ச் வந்து நம்ம யூஎஸ்பி போர்டுக்கு லைன் போகிறது கட் பண்ணுறதுக்காக இந்த சுவிட்ச் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா 7 கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா மாஸ்டர் வால்யூம் கண்ட்ரோலு. இது வந்து நம்ம ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டுக்காக போட்டிருக்கிற கண்ட்ரோலு. இது வந்து ரியர் பேக் ஸ்பீக்கருக்காக போட்டிருக்கிறது. இது நம்ம சென்டர் ஸ்பீக்கருக்கு இந்த கண்ட்ரோலு. இந்த கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா சப்புக்கு. இது வந்து நம்ம பேஸுக்கான கண்ட்ரோல். இது வந்து ட்ரிபிளுக்கான கண்ட்ரோல். இந்த ஆம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப விலை கம்மியான ரேஞ்சில் அசம்பிள் பண்ணியிருக்கோம். நீங்கள் வாங்கி செக் பண்ணி பாருங்கள். ஆடியோ சும்மா வேறு லெவலில் இருக்குது. இந்த ஆம்பு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கீழே டெஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ராஜ் ஆடியோஸ் ஆத்தூர். நன்றி, வணக்கம்.